கஸ்டமர் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக தரணும் சொல்லி அந்த எண்ணம் வந்துச்சு. பிரியாணி வந்து நம்ம இங்கே தான் ஆரம்பித்தோம். அங்கே வந்து பாம்பேயில் வந்து வெறும் சிக்கன் 65 லெக் பீஸ் மட்டும். லாலிபாப் 4 கிலோ 100 ரூபா, சிக்கன் 65 4 கிலோ 100 ரூபா. 2 இயர்ஸாக இங்கே சாப்பிட்றேன். மீடியமாக இருக்க பட்ஜெட்டில் ஒண்டர்ஃபுல் மீல். நார்மலாக இருக்க பிரியாணி லைக் எல்லாமே ரைஸ் மிக்ஸ் ஆகிருக்கும். இது வந்து கொஞ்சம் செப்பரேட்டாக மிக்ஸ் பண்ணுவாங்க. என்னோட சிஸ்டரோட பசங்கள்லாம் வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. சென்னை பிரியாணியை விட இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கிட்ஸ் வந்து மோஸ்ட்லி விரும்பி சாப்பிடுவாங்க இதை. ஹலோ வெல்கம் டு பக்கோடா பாய்ஸ். இன்றைக்கி நான் எங்கே வந்துருன்னு பார்த்தீங்கன்னா நெசப்பாக்கத்தில் வந்திருக்கேன். ஸோ நெசப்பாக்கத்தில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்கும் பாருங்கள். ஸோ இந்த பெட்ரோல் பங்க்கு பக்கத்தில் இருக்க சூப்பரான ஒரு பிரியாணி ப்ளஸ் வந்து இந்த ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸ்லாம் விற்கிற மாதிரி ஒரு கடைக்கு தான் நான் வந்திருக்கேன். பட் ஆனால் மதியானமே வந்திருக்கேன். ஏன்னா வந்து மேக்கிங்லேருந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். பட் ஆல்ரெடி ஆனால் அண்ணன் பிரியாணி வந்து தம் போட்டிருக்காரு. ஸோ தம் உடைக்கிறதுலேருந்து நம்ம இங்கே இருப்போம். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையோட பேர் உங்களுக்கு முதல்ல காமிச்சிடறேன் பாருங்கள். ஸோ பாம்பே கிறிஸ்பி சிக்கன். ஸோ ஓகேவா. ஸோ இதான் அந்த கடையோட பேர். அப்படி என்னடா அந்த கடையில் யூனிக்காக அப்படி கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாம்பே ஸ்டைலில் பிரியாணி இந்த கடையில் கிடைக்குது. சென்னையிலேயே பார்த்தீங்கன்னா பாம்பே ஸ்டைலில் ஒரு சின்ன ஸ்கேலில் வந்து பாம்பே பிரியாணி கொடுக்குறது இந்த கடை தான். சரிங்களா. ஸோ ஒரு பாய் வந்து கொடுத்துருக்காரு. 20 இயர்ஸாக வந்து பாம்பேயில் வந்து ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. பாம்பேலேயே அவங்களுக்கு ஒரு பிரான்ச் இருக்கான். ஸோ இங்கேயே ஒரு பிரான்ச், ரெண்டுமே ஒரே பேரில் இருக்கான். ஸோ அதான் அந்த கடையில் வந்து வீடியோ பண்ணலான்னு வந்தேன். உள்ளே போய் நான் சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் அந்த அண்ணன் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட பேசலாம், நானும் சாப்பிட்டு அப்படின்னு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் வந்து ஹாஜாமனுதீன். கடை வந்து பாம்பே கிறிஸ்பி சிக்கன். இது பிஸ்னஸ் வந்து நம்ம 8 இயர்ஸ் நடத்துவோம். இங்கே நம்ம கடையில் வந்து ஸ்பெஷாலிட்டி வந்து சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65. சடனாக வந்து எப்படின்னா வந்து ஆல்ரெடி நம்ம இங்கே சாப்பிட்டுருக்கோம். இங்கே நம்ம சென்னைக்காரங்க ஆல்ரெடி நம்ம ஃபுல்லாக சாப்பிட்டுருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக சேர்ந்து ஒரு டோல் வச்சு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். கஸ்டமர் வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக தரணும் சொல்லி அந்த எண்ணம் வந்துச்சு. பாம்பே ப்ளஸ் சென்னை மிக்சிங் அது. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் 65 லெக் பீஸ், சிக்கன் லிவர், சிக்கன் கிசர்ட், லெக் பீஸ் 4 கிலோ 100 ரூபா, லாலிபாப் 4 கிலோ 100 ரூபா, சிக்கன் 65 4 கிலோ 100 ரூபா, லிவர் சேம் ரேட், ரிசல்ட் சேம் ரேட். போன்லெஸ் வந்து 4 கிலோ 125, சிக்கன் போன்லெஸ் 4 கிலோ 125. இங்கே வந்து ஆன்லைனில் கூட அவைலபிள், ஸ்விக்கி ஜொமேட்டோ ரெண்டுமே அவைலபிள். 100% நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம ஷாப் மட்டன் ஷாப். மட்டன் பிரியாணி மட்டன் வந்து 200. ரைஸ் வந்து நம்ம டிஃப்ரெண்ட் மொத்தம் வந்து 15 ஸ்பைஸ் இருக்குது. ஆனியன் வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணுவோம். ஆனியன் டீப் ஃப்ரை பண்ணி அதை மேஷ் பண்ணுவோம். பிரியாணி வந்து நம்ம இங்கே தான் ஆரம்பித்தோம். அங்கே வந்து பாம்பேயில் வந்து வெறும் சிக்கன் 65 லெக் பீஸ் மட்டும். பிரியாணி வந்து இங்கே ஆரம்பிச்ச பிறகு அங்கே ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஆரம்பிச்ச ஒரு 6 months ஆகுது. முகமது ரோடு முன்னாரம் வச்சு ஃப்ரம் 12 to 9. லாக்டவுன் ஆகுது 12 to 9. லாக்டவுன்ல 12 to 11. வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம தேவையான மட்டும் வாங்கிக்கோங்க, தேவையானது வந்து வாங்காதீங்க. இந்த கடையில் வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து ஒரு 8 வருஷமாக வந்துட்டுருக்கேன். டேஸ்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற கடையை விட இங்கே எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியுது. சென்னை பிரியாணியை விட இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எப்படி இருக்கும்னா உங்களுக்கு வந்து தம் பிரியாணி டைப்பில் இருக்கும். எந்த ஒரு ஸ்டொமக் பெயினும் வந்தது கிடையாது. இது இல்லாமல் எங்கள் வீட்டில் கிட்ஸும் சாப்பிடுவாங்க. என்னோடய சிஸ்டரோட பசங்கள்லாம் வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. 100 ரூபா கொடுத்து சாப்பிட்றோன்னா அதுக்குண்டான வேல்யூ கண்டிப்பாக இருக்குது. இதை வாங்கி சாப்பிட்லாம். கிட்ஸு வந்து மோஸ்ட்லி விரும்பி சாப்பிடுவாங்க இதை. ஒரு 2 இயர்ஸாக இங்கே சாப்பிட்றேன். பிரியாணி நல்ல டேஸ்ட்டாக லைக் சைடிஷ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். மீடியமாக இருக்க பட்ஜெட்டில் லைக் இட்ஸ் ஒண்டர்ஃபுல் மீல். நார்மலாக இருக்க பிரியாணி லைக் எல்லாமே ரைஸ் மிக்ஸ் ஆகிருக்கும். இது வந்து கொஞ்சம் செப்பரேட்டாக மிக்ஸ் பண்ணுவாங்க. டேஸ்ட் ஒர்த் த மணி. கைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட் ரிவ்யூ பார்ட் வந்துட்டோம். ஸோ 2 பிரியாணி வாங்க வேண்டியது ஆக்சுவலாக மட்டன் அண்ட் சிக்கன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாய் சிக்கன் போட்டிருக்காரு. லாக்டவுன் முடிஞ்சு இப்போ தான் ஷாப் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அண்ட் ஒன் மோர் திங் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த கடையில் வந்து 50% தான் வந்து விட ஆக்சுவலாக வந்து அதுவும் ரொம்ப கன்ஸ்டன்டாக தான் கொடுத்துட்டு இருக்காரு. பட் இந்த கடையில் வந்து பாம்பே ஸ்டைல் பிரியாணி கிடைக்குது அப்படின்னு சொன்னனாலே நான் வந்து இந்த வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். ஸோ ட்ரை பண்ணி பார்ப்போம். அண்ட் மசாலா மேரினேஷன் பற்றி சொன்னார். போட்டு வந்து ஒரு 6 மணி நேரம் கிட்டத்தட்ட மார்னிங் விடிய காலையில் பண்ணிடுவாங்களாம். பண்ணிவிட்டு மசாலாவில் ஊறிக்கிட்டே இருக்குது. பேக்காக கட்டி போட்டுறாங்க. கேட்கவே செம்மையாக இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி தான் வாங்கியிருக்கேன். ஸோ என்ன நான் வாங்கியிருக்கேன்னு முதல்ல உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. ஸோ ஒரு 3 பீசஸோடு வருமா இவங்க கடையில் சிக்கன் பிரியாணி. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க மசாலா எடுத்து பெரட்டி நம்ம ஊர் மக்களுக்கு வந்து ஸோ அந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் தானே பிடிக்கும். அதனால் வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா கொடுக்குறாங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து மைல்டான கலர் வேணாலும் அதுக்கேற்ற மாதிரி போட்டு தருவாங்க. அது நீங்கள் கேட்குற விதத்தில் மாதிரி பண்ணி தந்துடுவாங்களாம். அண்ட் ஒன் மோர் திங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வந்து இந்த லெக் பீஸ் இருக்கு இல்லையா, எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் லெக் பீஸு. ஸோ அந்த லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா வந்து 1/4 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதோட ப்ரைஸ் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி போன்லெஸ்ஸு போனு எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அண்ட் இந்த கடையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாயிட்டு வந்து வாங்கி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போகிற யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் லாலிபப்பில் ஒரு பீஸ் வாங்கியிருக்கேன். கூட வந்து சைட் டிஷ்ஷாக கொஞ்சோண்டு புதினா சட்னி வந்து பாய் கொடுத்துருக்காரு. ஸோ புதினா சட்னி இந்த இடத்துல வச்சிருக்கேன். உள்ள தெரியுமான்னு எங்களுக்கு தெரியல உங்களுக்கு. ஸோ புதினா சட்னி வச்சிருக்காங்க. ஓகேவா. இதுதான் நான் வாங்கினது. ஸோ இப்போ நம்ம ட்ரை பண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சரியா. ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் போயிடுவோம். ஃபஸ்ட்டு ரைஸோட டெக்ஸ்சரை பார்ப்போம்.
எப்படி ரைஸ் வேறு லெவலில் இருக்குல்ல. ஆயில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அபோவ் ஆவரேஜ் ஆயில் போட்டிருக்காங்க. ரைஸ் நல்லா இருக்கு. ஆனால் பார்க்க இன்கேஸ் நீங்கள் பார்சல் வாங்குறீங்கன்னா 750 ml கண்டெய்னர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் 3 பீஸ் வச்சு நார்மலாக பிளேட்டில் உங்களுக்கு கொடுப்பாங்களாம். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அழகாக ரைஸ் மட்டும் நம்ம ஒரு ரவுண்டு போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் ரைஸ் கூட நான் திருச்சி போய்ட்டு வந்து ஃபஸ்ட்டு பண்ணுற ஃபுட் ரிவ்யூ இது. அண்ட் பிரியாணி அங்கே சாப்பிட்டு அங்கே வேறு மாதிரி சாப்பிட்டுருந்தேன். ரைஸோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மசாலா இருக்குல்ல, அந்த மசாலா வந்து உங்களுக்கு எப்படி இருக்குன்னா கொஞ்சமாக புதினா ஃப்ளேவர், பாதி அக்னியோட ஒரு அரோமா ஃபீல் அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா எல்லாமே அப்படியே முழுசாக இருக்குது. ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்பைசி, ஓவர் ஸ்பைசி கிடையாது, கொஞ்சமாக ஸ்பைசி. கம்ப்ளீட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல குவாலிட்டியான சூப்பரான பிரியாணி இந்த கடையில் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா செம்மையாக இருக்குது. அடுத்து உங்களுக்கு பீஸ் எடுத்து அப்படியே காமிச்சிட்டு அதில் ஒரு ட்ரை போயிடுறேன். திஸ் இஸ் த பீஸ். எப்படி இருக்குது வேறு லெவலில் கொடுக்குது. ஏன்னா பிரியாணி செஞ்ச உடனே நான் சாப்பிட்டுருக்கேன். பீஸ் பார்க்க நல்ல ஜூஸியாக சூப்பராகவே இருக்குது. ஸோ பீஸோட ஒரு ரவுண்ட் போய்டுவோம். வெறும் பீஸ் மட்டும் முதல்ல ட்ரை பண்ணுவோம். அழகாக லேயராக வந்திருக்கு. அக்னியில் அப்படியே ஊறிக்கிட்டே இருந்த ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லையா. வெறும் அக்னி மட்டும் தனியாக இருந்து கறி வெந்திருந்தால் அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்ணி பாருங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது. மசாலா நல்லா வந்து பிளெண்ட் ஆகிருக்கு. ஆக்சுவலாக கறி கூட உள்ளே வரைக்கும் நல்ல டீப்பாக பிளெண்ட் ஆகிருக்கு. ஈவன் உள்ளே பார்த்தீங்கன்னா மசாலா இல்லாமல் இல்லை. ஓகேவா. அடுத்ததாக இதில் கொஞ்சம் பீஸை வைப்போம். அப்படியே ரைஸ் எடுத்து அப்படியே மேலே வைப்போம். அப்படியே அந்த ரைஸை அழகாக அப்படியே பிடிச்சி இவரோட சேர்த்து ஒரு ரவுண்டு போய்டு அப்படின்னு பார்ப்போம். என்னென்னா அந்த கல்ல தகட்டல் இல்லை, ஜாலியாக சாப்பிட்லாம் அந்த மாதிரி. இந்த பிரியாணிலாம் சுட சுட சாப்பிட்ணும். இப்போ சூடாக இருக்கிறது நல்லா இருக்குது. யாரை விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஒரு ஃபீலே நமக்கு கிடைக்காது. பிரியாணியில் எல்லா ஃபுட்டுமே வந்து நம்ம சூடாக சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டு அண்டாக போகுது. இப்போ வந்து இந்த டைமில் வந்து இந்த கடையில் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ வந்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் வேட்டையாடிட்டு போகலாம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரேட்டான லெக் பீஸு. ஸோ லெக் பீஸ் வந்து அப்படியே ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. தந்தூரி மசாலாவோட பேஸை கொஞ்சம் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டேஸ்ட் ஒன்று வருது. ஒரு ஸ்பெஷல் மசாலா வச்சுருக்காங்க, அதனாலயா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் நல்லா இருக்குது. ரொம்ப மசாலாவை நல்லா சென்ஸ் பண்ணுற அளவுக்கு இருக்குது. மசாலா டாமினேஷன் நல்லாவே இருக்குது. உங்களுக்கு மசாலா ரொம்ப பிடிக்குன்னா இந்த பீசஸ் கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி சென்னையிலையும் சரி ரெகுலர் பிரியாணி தாண்டி வித்தியாசமாக இருக்கிறதா நான் பார்த்து தான் சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து வான்கோழி பிரியாணி ஒரு 100 ரூபா வான்கோழி பிரியாணி வரும். இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஒரு கிளாஸ் ஆடியன்ஸோடு நான் நின்றுவேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட நிறைய ஃபுட் பிளாகர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க. பட் அதை மைண்ட் பண்ணாமல் நீங்கள் தர்ற சப்போர்ட்டில் தான் வந்து நான் அந்த கண்டென்ட் திரும்பி பட்ஜெட்டில் பண்ணுறதா இருக்கட்டும், வித்தியாசமாக தேடுறதா இருக்கட்டும், மோஸ்ட்லி நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட்ஸை சப்போர்ட் பண்ணுறதா இருக்கும். அதனால தான் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்து இதில் இருக்க அந்த பக்கோடா லாலிபப் எல்லாம் போயிடலாம். பக்கோடா பீசஸ் பாருங்களேன், அப்படி கட் பண்ணி கொடுத்தாரு. சில வந்து நீங்கள் நார்மலாக பக்கோடா கடைக்கு போனால் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு பண்ணி தர மாட்டாங்க. ஸோ போன்லெஸ்ன்னு நீங்கள் வாங்கும்போது இந்த மாதிரி பண்ணி தராங்க. போன்லெஸ் எடுத்து புதினா சட்னியில் அப்படியே டிப் பண்ணி அப்படியே ஒரு ட்ரை போயிடலாம். எப்படின்னு பார்ப்போம். பீஸ் மட்டும் சாப்பிடுவோம். உங்கள்கிட்ட ஆக்சுவலாக நீங்கள் வந்து சைட் டிஷ்க்கு ஏதாவது இந்த மாதிரி சட்னிலாம் போடாமல் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஒர்த்து தான். இதான் ஃபைனல். ஸோ லாலிபப் போட முடிச்சிடும் நம்ம. லாலிபப் ஓகே. லாலிபப் லெக் பீஸ் ரெண்டுமே ஒரே மாதிரி மசாலா. பக்கோடா மட்டும் கொஞ்சம் மசாலா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ஸாக இருக்குது. அண்ட் பிரியாணி எல்லாமே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி நீங்கள் சேனலில் ட்ரை பண்ணணும். நீங்கள் வந்து பாம்பே ஸ்டைல் பிரியாணி நீங்கள் சேனலில் ட்ரை பண்ணணும்னா பாம்பே கிறிஸ்பி சிக்கன் இந்த கடை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு ஒர்த்தான டீலாக இருக்கும். வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோ கைஸ் வீடியோ முடிச்சு சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா பிரியாணி வேறு லெவலில் இருந்தது. ஸோ ஒரு வித்தியாசமான பிரியாணி நீங்கள் சேனலில் ட்ரை பண்ணணும்னா அந்த கடை வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒர்த்தியான சாய்ஸாக இருக்கும். எப்படின்னா டேஸ்ட் வைஸும் டிஃப்ரெண்ட் இருக்குது. அண்ட் வந்து அந்த கலர் மேக்கிங் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பாம்பே ஸ்டைலில் கொடுக்குறாங்க. ஸோ பாம்பே ஸ்டைலில் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு நம்ம ஊர் பீப்புளுக்கு புரியுற மாதிரி சொன்னால் கொஞ்சம் ஹைதராபாதி மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து டேஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரோமா எல்லாம் கொஞ்சம் டிஃபர் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து இந்த பக்கோடா ஐட்டம்லேயே எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கடை ஈவினிங்கில் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த பக்கோடா ஃபுல்லாக அடி வச்சிருப்பாங்க. அந்த லாஸ்ட் வரையும் அடிக்கிருக்குமா. ஸோ வந்து மார்னிங்கில் நான் பிரியாணி பண்ணோம் அப்படின்னு வந்தனால என்னால் வந்து பெருசாக எல்லாத்தையும் அவுட் ஷோ பண்ண முடியல. பட் நீங்கள் ஈவினிங்கில் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அண்ட் நான் இப்போ ட்ரை பண்ணதில் லெக் பீஸ் வந்து எனக்கு தாறுமாறாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். 1/4 கிலோ லெக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா. ஸோ டில் தென் ஸ்டடி பக்கோடா பாய்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நட்புடன் பக்கோடா பாய்ஸ். 365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதில் வச்சிருக்கேன். இந்த விவரம் தானா என் மூலதானா.